வணக்கம் மக்கள், இது உங்கள் பாலாஜிஸ் வியூ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னை சைதாப்பேட்டை இருக்குங்களா, அடையார் பிரிட்ஜ், அங்கே தண்ணி போகிறது தான். இப்போ ஆக்சுவலாக நான் ட்ராவலில் இருக்கேன். எசென்ஷியல்ஸ் வாங்கலான்னு போனேன். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அது 2015லேயும் சரி, எல்லா வருஷமும் சரி, அது ரொம்ப தான். அதே மக்கள் ஆர்வமாக தான் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இதில் எக்கச்சக்க சஃபரிங்ஸ் இருக்குது. நம்மளால் என்னங்க பண்ண முடியும்? நம்ம பார்த்துட்டு தான் போக முடியும். ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னு, இந்த எங்கள் வீட்டாண்ட எசென்ஷியல்ஸ் கிடைக்கல, கொஞ்சம் தள்ளி போய் தான் எசென்ஷியல்ஸ் கிடைக்குது. எப்போ தான் இந்த நீர் இதுவாகாமோ தெரியல. இயற்கையாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சதி தான் பண்ண. இயற்கையை நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. மனுஷங்க அதோட பாதையிலேருந்து அப்படி தான் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ரொம்ப.